ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குட்டி டேக். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி ப்ரிவியூவில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு லிரிக்கல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ன்றது செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக கரெக்டாக வரும். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். அலைட் மோஷன் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஃபுல் ஸ்க்ரீனில் தான் பண்ண போகிறோம். அலைட் மோஷன் ஆப் ஓப்பன் நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிக்கோங்க. ஃபுல் ரேஷியோ வச்சுருக்கேன் பாருங்கள், நீங்களும் அதே வச்சுக்கோங்க. க்ரியேட் ப்ராஜெக்ட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இங்கே ப்ளஸ் ஐக்கான் கொடுத்துட்டு நான் இப்போ வந்து இமேஜ் எடுத்துக்கிறேன். நான் இமேஜ் எடுத்துட்டேன். அலைட் மோஷன் லிங்க் கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. 10 செகண்ட் வரைக்கும்னால நான் 10 செகண்ட் வரைக்கும் மட்டும் வச்சுக்கிறேன். நான் 10 செகண்ட் வச்சுக்கிறேன். இப்போ பாட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நான் சாங் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இன்ஸ்டாகிராம் போங்க. இன்ஸ்டாகிராமில் தான் நம்ம லிரிக்ஸ் போட போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி இதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பேக்ரவுண்ட்லாம் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டு அதெல்லாம் சூப்பராக இருக்கும். நெட் ஆன் பண்ணிக்கோங்க. இது என் இன்ஸ்டாகிராம் ஐடி. நீங்கள் யாரும் என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே டைப் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், டைப் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே இங்கே மாதிரி இருக்கும், அது கிளிக் பண்ணிவிட்டு பிளாக் கலர் கீழே செலக்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் செலக்ட் பண்ணிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி நீங்களும் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நான் வந்து தங்கமகனில் அந்த பாட்டு பண்ணுறேன். நான் அந்த பாட்டோட லைன் போட்டுக்கிறேன், நீங்களும் போட்டுக்கோங்க. மேலே சேவ் ஆப்ஷன் இருக்கிறதுனால நீங்களும் சேவ் கொடுத்துக்கோங்க. நீங்கள் மேலே சேவ் ஆப்ஷன் கொடுத்தா சேவ் ஆகிடும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. எனக்கு சேவ் ஆச்சு. இப்போ அலைட் மோஷன் ஆப்குள்ளே போயிடுறேன் பாருங்கள். போயிட்டு இப்போ நான் சேவ் பண்ணது வந்துச்சு பாருங்கள். நீங்கள் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்மில் போய்ட்டு கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கோங்க, நான் பண்ணுற மாதிரி. இங்கே பிளெண்டிங் அண்ட் ஒபேசிட்டி இருக்கிறதுல லைட் எண்ணில் போய்ட்டு ஸ்க்ரீன் கொடுத்துருங்க. அப்படியே 10 செகண்ட் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க, நான் கட் பண்ணுற மாதிரி. இப்போ வந்து இமேஜ் கிளிக் பண்ணிக்கோங்க. இமேஜ் வந்து ஆட் எஃபெக்ட் போயிடுங்க. எஃபெக்டில் போய்ட்டு ஆட் எஃபெக்ட் போய்ட்டு கலர் அண்ட் லைட்டில் வியூ ஷிஃப்ட் இருக்குது பாருங்கள், அது கொடுத்துருங்க. ஸ்டாண்டர்ட் செட்டிங்ஸ் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணுறேங்க, கடைசியில் ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிட்டு நான் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. அப்படியே உங்களுக்கு தெரியுதாங்க பேக்ரவுண்ட் அப்படியே சேஞ்ச் ஆகிறது. நீங்கள் அங்கே பாருங்கள் 4x+ அது மாதிரிலாம் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ நீங்கள் தள்ளிகிட்டே இருக்கலாம். எனக்கு இப்போ 5 வரைக்கும் போதும். நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ இன்னொரு எஃபெக்ட் ஆட் பண்ணணும். மறுபடியும் ப்ளஸ் ஐக்கான் கொடுத்துட்டு ஷேப் சென்டர் ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், அதில் பிளாக் கலர் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நான் இப்போ ஒரு எஃபெக்ட் ஆட் பண்ணுறேன், நீங்களும் அது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எஃபெக்டில் போய்ட்டு ஆட் எஃபெக்டில் போய்ட்டு மேலே சர்ச் பண்ணுங்கள் ஸ்டார்னு. அதில் ஸ்டார்ட் ஃபைட் இருக்குது பாருங்கள், அது ஸ்டாண்டர்ட் செட்டிங்ஸ் கொடுத்துருங்க. இதில் வந்து ஸ்டார்டிங் மட்டும் ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிட்டு நான் ட்ராக் பண்ண வந்துட்டேன், நான் ட்ராக் பண்ணிக்கிறேன். இப்போ எண்டுக்கு வந்துடுங்க. எண்டில் வந்து எக்ஸ் ஆக்சிஸ் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுங்கள், நான் பண்ணுற மாதிரி ஒரு 2000 2600 அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நான் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்மில் வந்து ஜூம் பண்ணிக்கிறேன், எனக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ.
இப்போ பிளெண்டிங் அண்ட் ஒப்பேசிட்டியில் போயிட்டு லைட்டன் போங்க. அதில் வந்து லைட்டனே கொடுங்க. இப்போ பாருங்கள், கீழே உங்களோட லோகோ எதனா ஆட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. நீங்கள் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே என்னோடய இன்ஸ்டாகிராமோட பேஜோட லிங்க் தரேன். என்னை அங்கே ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.